கைஸ் எங்கள் அக்கா வந்து ஆன்லைனில் ஒரு டேபிள் ஒன்று வாங்கியிருக்காங்க. ஸோ அதை தான் வந்து நாங்கள் இப்போ செட் பண்ண போகிறோம். அவங்க ட்ராயிங் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிப்பாங்க. ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க, அப்புறம் வுட்டன் பார்ட்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்னென்னு நான் இதுவரையும் பார்த்ததே கிடையாது. இதோ வுட்டன் பீஸ் இங்கே பாருங்க, இந்த பீஸு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாரி, அப்புறம் கருப்பு நட்டு, இன்னும் புரியாத ஒரு சில்வர் நட்டு. ஸ்க்ரூஸ்டா? ஸ்க்ரூஸ். லெட்ஸ் கோ. இது மேக்னெட்டோ ஓட்டு. ஸ்க்ரூ டிரைவர் மேக்னெட்டாக இருக்கும் முன்னாடி இருக்க அந்த இது. ஓகே பார்த்தீங்களா, வெற்றிகரமாக நான் வந்து இதை ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை முடிச்சிட்டேன். இதெல்லாம் எதுக்குன்னு தெரியலடா. அது அந்த பெரிய நீ வரைகிறதுக்கு நீ பிளெயினாக போடுறல பெரிய டேபிள், அது கடியில் ஃபிட் பண்ணுறது. ஸ்டெப் 2 ஃபினிஷ்டு. ஸ்டெப் 2 வந்து ஃபினிஷ். ஆமாம்மா ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த இத்தனை சுற்றுறேன். இதுதான் நீ மேலே வரைஞ்சிட்டு கீழே ட்ராயிங் மெட்டீரியல், ஏதாவது மெட்டீரியல்ஸ் வைக்கிற பகுதி. ஆமாம், இவ்வளோ நேரம் நம்ம சின்ன ஹோல்ஸுக்கு தான் ஃபுட்டு போட்டிருந்தோம். ஆனால் இப்போ இருக்க லெக்ஸுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா பெரிய ஹோல்ஸாக கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கு இந்த போல்டு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். எல்லாம் பார்ப்போம். அது காட்டு அந்த போல்டு. இப்படி ஒரு போல்டு என் வாழ்க்கையில் நான் பார்த்தது கிடையாது. இப்போ நாங்கள் வந்து ஸ்டெப் 3யோட பாதி கட்டத்தில் இருக்கோம். 2 காலை வச்சிட்டோம். இன்னும் 2 காலை அங்கே வைக்கணும். நல்லா நிற்குதா, 4 பக்கம் காலை வச்சு நிறுத்திட்டோம். பட் என்னன்னா இதில் ஒரு கால் தப்பாக தலைகீழ மாற்றி போட்டோம். அதை திருப்பி கைட்டி மாட்டி போடணும். இப்போ மெயின் ஸ்டெப், இந்த புரியாத ஸ்க்ரூவை வந்து மாட்டணும். கைஸ் இது என்னன்னா, இது வந்து புரியவே எங்களுக்கு இதை எப்படி ஃபிட் பண்ணணுன்னே தெரியல. இது என்ன ஸ்க்ரூனே தெரியாமல் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருந்தோம். ரொம்ப நேரம் ஏதோ மேக்ஸுக்கு கணக்கு போடுற மாதிரி ரொம்ப நேரம் புரியாமல் யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டோம். நான் தான் கண்டுபிடிச்சிட்டேன். சரி, இப்போ போயிட்டு இதை மாட்டலாம். இதை நல்லா உள்ள தள்ளிட்டு லாக் பண்ணணும். ஏய் தடா, நம்ம மெயின் டெஸ்க் மேலே உட்காந்துட்டு இருக்கேன் நான். பரவாயில்ல, ஓரளவு வெயிட் தாங்குது. உட்காரியா நீயும்? ஐயோ, மெயின் டெஸ்க் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். பார்த்தா தெரியுதா? ஷோல்டர் வலிக்குது கைஸ். இன்னும் இத்தனை பார்ட்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டெப் HNG வேணும். HNG. நெக்ஸ்ட் ஸ்டெப் we going to connect with H and G. அப்படி காட்டக்கூடாது சடஸ். நல்ல ஆன்ல தானே இருக்கு. ஆன்ல தான் இருக்கு. சடா, இந்த பாட்டை நம்ம முடிச்சிட்டோம். ஆமா, கைஸ் ஒரு வழியாக செஞ்சு முடிச்சாச்சு. செட் பண்ணி முடிச்சாச்சு.